பிரைஸ் தி லார்ட் ஜீசஸ் கிரைஸ்ட். அனுதினமும் இயேசுவை பின்பற்று. ஃபாலோ ஜீசஸ் டெய்லி. இன்று தேவன் நமக்கு தரும் வசனம், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். யாத்திரையாகமம் 33:17. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஏசப்பா நம்மை ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து நடத்துகிற தெய்வம். இங்கே வசனத்தில் கர்த்தர் மோசேயிடம் சொன்ன காரியத்தை பார்க்குறோம். இன்றும் கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்று பரலோகத்தின் தேவன் உங்களிடம் சொல்லுகிறார். கிருபை என்றால் என்ன? ஒரு தேவ ஊழியருடைய விளக்கத்தின்படி, இந்த உலகத்தில் எந்த தகுதியுமே இல்லாத ஒருவருக்கு தேவன் தருகிற ஈவு கிஃப்ட்டு தான் கிருபை. அளவில்லாத கருணையுடன் கூடிய தேவ அன்புதான் கிருபை. அதிசயமான தேவனுடைய தெய்வீக உதவிதான் கிருபை. ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய கண்களில் உங்களுக்கு கிருபை கிடைத்துள்ளது. இந்த உலகத்தில் உள்ள எத்தனையோ கோடிக்கணக்கான மனிதர்கள் மத்தியில் உங்களுக்கு தான் கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்துள்ளது. இந்த கிருபை எப்படிப்பட்டது? நிர்மூலமாகாதபடி காக்கும் கிருபை, உங்களை தாங்கி நடத்தும் கிருபை, உங்கள் பலவீனத்தில் பலன் தரும் கிருபை, உங்கள் கால் இடராதபடி பாதுகாக்கும் கிருபை, பாவத்தை மேற்கொள்ள உதவி செய்யும் கிருபை, மனுஷர் தயவை ஏற்படுத்தும் கிருபை, உங்களுக்கு அற்புதம் செய்யும் கிருபை, உங்களை உயர்த்தும் கிருபை, உங்களை கைவிடாத கிருபை, உங்களை பரிசுத்தப்படுத்தும் கிருபை, பரலோக பாக்கியம், நித்திய ஜீவன் தரும் கிருபை என்று சொல்லிக்கிட்டே போகலாங்க. கர்த்தருடைய கிருபை நமக்கு கிடைத்துள்ளது. நம்புறீங்களா? தாயின் கருவில் நாம் உருவாகும் முன்னே நம்மை தெரிந்து கொண்ட தேவன் உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பிறகு ஏன் கவலைப்படுறீங்க? சோர்ந்து போயிருக்கிற உங்களை புரிந்து கொண்ட தேவன் இருக்கிறாருங்க. உங்களுக்கு உதவி செய்யும்படி கிருபையுள்ள கரத்தை நீட்டுகிறார். பயப்படாதீங்க, கிருபையாய் இறங்கும்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். நம்மை அழைத்த தேவன் நம்மை கைவிடவே மாட்டாருங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நம்ம ஆண்டவராக இயேசு இன்றும் அற்புதங்களை செய்வார். நன்மைகளை காண்போம். வசனத்தை கேட்ட நம்முடன் ஜெயம் கொடுக்கும் கர்த்தர் இருக்கிறார். ஆமேன். பிரைஸ் தி லார்ட்.